வணக்கம் மாணவர்களே, உங்களை மீண்டுமாய் தமிழ் வகுப்பிற்கு வரவேற்கிறேன். அனைவரும் நலமா? மழைலாம் அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கு. வீட்டுக்குள்ளேயே சேஃபாக இருங்க. இன்றைக்கி நம்ம தமிழ் கிளாஸில் என்ன படிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி எல்லோரும் உங்களோட தமிழ் புக்கை எடுத்துக்கோங்க. புதிய சங்க தமிழ் மலர் தமிழ் புக்கு எடுத்துக்கிட்டு ரெடியாக இருங்க. நம்ம ப்ரேயர் பண்ணிவிட்டு கிளாஸ்க்குள்ளே போகலாமா? ப்ரேயர் பண்ணுவோம். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் ஆண்டவரை, இந்த நாள் வேலைக்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த வேளையிலே நாங்கள் எங்கள் பாடங்களை படிக்கும் பொழுது நீர் எங்களுக்கு நல்ல ஞானத்தை தந்து நீர் எங்களோடு இருந்து வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. எந்தவித இயற்கையின் சீற்றங்கள் மத்தியிலும் நாங்கள் அவதிப்படாதபடிக்கு நீரே எங்களை நல்லபடியாக பாதுகாத்து வழிநடத்துங்க. எங்கள் வகுப்பு முழுவதும் நீரே எங்களோடு இருந்து வழிநடத்த வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். குட்டீஸ், மழை அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கிறதுனால மிஸ்ஸால் வீடியோவில் வர முடியல. அதனால் மிஸ் இப்போ புக்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ண போகிறேன். நம்ம இன்றைக்கி படிக்க போகிறோம். ஓகேவா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி படிக்க போகிறோம்? ஒரு பிளைண்டாக இருக்குல்ல உங்களுக்கு, இன்றைக்கி நம்ம ஒருமை பன்மையை பற்றி படிக்க போகிறோம். ஒருமைனா என்ன, பன்மைனா என்ன அப்படின்னு சொல்லி தமிழில் மிஸ் எப்போவுமே எழுத முடிச்சிடுவோம் இல்லை. ஒன்றா இருந்தால் ஹை அப்படி சொல்லணும். நிறைய இருந்துச்சுன்னா ஒன்றுக்கும் மேலே 2, 3, 4 இருந்துச்சுன்னா ஐஸ் அப்படி சொல்லணும். அதே போல் இப்போ நம்ம தமிழில் ஒருமை பன்மை சொல்லி பார்க்க போகிறோம். ஒருமைனா ஒன்று, ஒரே ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அதை ஒருமை அப்படின்னு சொல்கிறோம். ஒன்றுக்கு மேலே 1, 2, 3, 1, 2, 3, 2 இருந்தாலும் அது பன்மை தான். ஒன்று இருந்தால் ஒருமை, ஒன்றுக்கும் மேலே பல அப்படின்னு சொல்லுவோம். அதனால் இது என்ன பண்ணுறோம், பன்மைன்னு சொல்கிறோம். இப்போது நம்ம இந்த கிளாஸில் என்ன படிக்க போகிறோன்னா, ஒரே ஒரு பொருள் இருந்தால் அதை எப்படி சொல்லணும், நிறைய பொருளாக இருந்தால் அதை எப்படி சொல்லணும், அந்த நிறைய பொருளுக்கு நம்ம என்ன வார்த்தையை பயன்படுத்தணும்னு தான் நம்ம இப்போ இங்கே பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? என்னது இது? மரம். என்னது இது? மரம். இங்கே எத்தனை மரம் இருக்குது? குட்டி குட்டியாக நிறைய மரம் இருக்குது. ஆனால் உங்களுக்கு பெருசாக தெரியறது எத்தனை மரம்? ஒரு மரம். அப்போ ஒன்றா இருக்கிறதுனால இது பேர் மரம். எத்தனை மரம் இருக்குது? ஒன்று. ஓகேவா? மரம் எப்படி எழுதணும்? மா ரா இம். நான் சொல்ல உங்களோட தமிழ் நோட்டு எடுத்துகிட்டு எல்லாரும் அப்படியே எழுதிட்டே வரணும். ஒருமை பன்மைன்னு போட்டுட்டு 1 மரம், பக்கத்தில் ஒரு ஐஃபன் மாதிரி போட்டுட்டு இப்போ நிறைய இருந்தால் இங்கே எத்தனை மரம் இருக்குது? நிறைய மரம் இருக்குது. அப்போ இது என்ன சொல்கிறோம்? மரங்கள். என்னது? மரங்கள். எப்படி எழுதணும்? மா ரா இங் கா இல். மரங்கள். நிறைய இருக்கிறதுனால என்னது? மரங்கள். இது என்னது? குடை. என்னது இது? குடை. நம்ம 2 போட்டு குடை எழுதுங்க. குடை. உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா நம்ம தமிழ் புத்தகத்தில் ஒருமை பன்மை பக்கம் எடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது என்னது? குடை. 2, 3, 4, 5. அப்போ ஒன்றுக்கும் மேலே 1+ நிறைய இருக்கிறதுனால இது பேர் குடைகள். இது பேர் என்னது? குடைகள். மொத்தமாக பார்த்திங்கன்னா என்ன சொல்லணும்? குடைகள். ஒன்று மட்டும் பார்த்தா குடை. குடைகள் எப்படி எழுதணும்? கு டை கா இல். குடைகள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பன்மையில் வர எல்லாமே முடியும் பொழுது கல்னு முடியும். இப்போ மரங்கள். இங்கே என்ன பார்த்தோம்? குடைகள் அப்படின்னு பார்த்தோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்கலாமா? இது என்னது? விதை. என்னது இது? விதை. இப்போ நிறைய இருக்கு. அப்போ என்னது? விதைகள். என்னது? விதைகள். வி தை கா இல். விதைகள். இது என்னது? மலர். இது என்னது? மலர். இது மலர். மலரோட எப்படி எழுதணும்? மா லா இர். எத்தனை இருக்குது? 1. இப்போ பாருங்க எத்தனை இருக்குது? ஒன்றுக்கும் மேலே நிறைய இருக்குது. அப்போ என்ன சொல்லணும்? மலர்கள். என்ன சொல்லணும்? மலர்கள். மா லா இர் கா இல். மலர்கள். அடுத்து இத்தனை இருக்குது? 1. அப்போ என்ன சொல்லணும்? கண். என்ன சொல்லணும்? கண். கா இன். கண். எழுதுங்க பார்க்கலாம். கா
இன் கண். இப்போ என்ன சொல்லணும், நிறைய இருக்கிறதுனால கண்கள். என்ன சொல்லணும், கண்கள். கா இன் கா இல் கண்கள். எழுதுங்க, கா இன் கா இல் கண்கள். இது எத்தனை, 1. அப்போ என்னது, மலை. என்னது, மலை. மாலை. என்னது, மாலை, மலை. இப்போ பாருங்கள் நிறைய இருக்குது. அப்போ என்ன சொல்லணும், மலைகள். என்னது, மலைகள். மாலை கா இல் மலைகள். என்னது, மலைகள். மாலை கா இல் மலைகள். இந்த வார்த்தையில் இதில் ஒரு சில வார்த்தைகள் உங்களுக்கு தெரியாது. நம்ம போக போக என்ன பண்ணலாம், அதை படிக்க படிக்க உங்களுக்கு அது புரியும். இப்போ நம்ம எந்த வரைக்கும் படிச்சிருக்கோம், என்னென்ன எழுத்துக்கள், உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள். ஆனால் இந்த வார்த்தைகள்லாம் உங்களுக்கு தெரியலல்ல. இன்னும் நீங்கள் பெரிய கிளாஸில் போகும்போது இதெல்லாம் படிப்பீங்க. அதுக்கு இது ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி. ஒவ்வொரு வார்த்தைகளில் வர்றதை நீங்கள் அப்பப்போ என்ன பண்ணணும், படிச்சுக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் புக்கில் கொடுத்துருந்ததை நம்ம முடிச்சிட்டோம். புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க, பன்மையில் எழுதுக, பன்மையில் எழுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன பிக்சர் கொடுத்துருக்காங்க, எல்லோரும் புக்கை பார்த்து சொல்லுங்கள். என்ன பிக்சர் கொடுத்துருக்காங்க, சாவி. என்ன பிக்சர் கொடுத்துருக்காங்க, சாவி. அப்போ இது பன்மையில் நம்ம எப்படி எழுதணும், சாவிகள். மிஸ் எழுதியிருக்கேன் பாருங்கள், 1 போட்டு சா வி கா இல் சாவிகள். என்னது, சா வி கா இல் சாவிகள். இரண்டாவது என்னது, வீடு போட்டிருக்காங்க. அப்போ பன்மையில் எப்படி எழுதணும், வீடுகள். பன்மையில் எப்படி எழுதணும், வீடுகள். வீடு கா இல் வீடுகள். மூன்றாவது என்ன போட்டிருக்கு, படம். மூன்றாவது என்ன போட்டிருக்கு, படம். அப்போ நம்ம என்ன எழுதணும் பன்மையில், படங்கள். என்ன எழுதணும், படங்கள். பா டா கா இல் படங்கள். என்ன எழுதணும், பா டா இங் கா இல் படங்கள். 3 ஃபினிஷ் பண்ணிட்டீங்களா, புக்லேயும் எழுதணும் நோட்லேயும் எழுதணும். என்ன பண்ணணும், புக்லேயும் எழுதணும் நோட்லேயும் எழுதணும். 4th பார்க்கலாமா, என்ன இருக்குது, எலி. அப்போ நீங்கள் என்ன எழுதணும், எலிகள். என்ன எழுதணும், எலிகள். எழுதுங்க பார்க்கலாம். எலி பார்த்தா அப்படியே எழுதிடணும், ஏலி. அது பக்கத்தில் என்ன பண்ணணும், பன்மையில் எழுதும் போது கா இல் எலிகள். என்ன பண்ணணும், கா இல் போட்டு எலிகள். நெக்ஸ்ட் என்னது, பந்து. நெக்ஸ்ட் என்னது, பந்து. 1 இருக்குது. அப்போ பன்மையில் எப்படி எழுதணும், பந்துகள். பன்மையில் எப்படி எழுதணும், பந்துகள். பா இன் து கா இல் பந்துகள். எப்படி எழுதணும், பா இன் து கா இல் பந்துகள் எழுதணும். 6வது என்ன இருக்குது, சிறுத்தை. 6வது என்ன இருக்குது, சிறுத்தை. அப்போ பன்மையில் எப்படி எழுதணும், சிறுத்தைகள். என்ன எழுதணும், சிறுத்தைகள். எப்படி எழுதணும், எழுதுங்க பார்க்கலாம். சி ரு இத் தை கா இல் சி ரு இத் தை கா இல் சிறுத்தைகள். எழுதிட்டிங்களா, நெக்ஸ்ட் போடலாமா. நெக்ஸ்ட் என்னது, முயல் இருக்குது. அப்போ பன்மையில் எப்படி எழுதணும், முயல்கள். எப்படி எழுதணும், முயல்கள். மு யா இல் கா இல் முயல்கள். இந்த இல் வேற அந்த இல் வேற, நல்லா பார்த்து எழுதுங்க வீடியோவை. மு யா இல் கா இல் முயல்கள். ஓகேவா. நெக்ஸ்ட் என்னது, விரல் இருக்குது. அப்போ நிறைய வரும்போது என்ன வரணும், விரல்கள். நிறைய வரும்போது என்ன வரணும், விரல்கள். உங்களுக்கு எத்தனை விரல்கள் உள்ளது, 10. வெரி குட். எத்தனை விரல்கள், 10. அப்போ எப்படி எழுதணும், 10 விரல்கள். அந்த விரல்கள் தான் இந்த பன்மையில் எழுதணும். வி ரா இல் கா இல் விரல்கள். எப்படி எழுதணும், வி ரா இல் கா இல் விரல்கள் எழுதணும். நெக்ஸ்ட் என்னது, பேனா இருக்குது. அப்போ எப்படி எழுதணும், பேனாக்கள். நீங்கள் சொல்கிறச்ச உங்களுக்கு வரும், அதனால இங்கே என்ன பண்ணணும், பே நா இக்
கா இல் பேனாக்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ரஃப்பாக சிம்பிள் பேசிக்ஸை தான் உங்களுக்கு நாங்கள் வந்து சொல்லி கொடுக்குறோம். அப்போ நீங்கள் பெரிய கிளாஸில் படிக்கும்பொழுது எப்போ இக்கு போடணும், எப்போ இங் போடணும், அதெல்லாம் என்ன பண்ணுவீங்க உங்களோட பெரிய கிளாஸில் படிப்பீங்க. இப்போ நீங்கள் அப்படியே படித்தா போதும். பேனா பேனாக்கள் எழுதலாமா? பே நா இக் கா இல் பேனாக்கள். லாஸ்ட் என்ன இருக்குது? இமை. லாஸ்ட் என்ன இருக்குது? இமை. இமைனா என்னதுமா? கண்ணுக்கு மேலே இருக்குல்ல, அதுதான் இமை. அப்போ 2ஆக வரும்போது என்ன எழுதணும்? இமைகள். என்ன எழுதணும்? இமைகள். பன்மையில் என்ன எழுதணும்? இமைகள். மை கா இல் இமைகள் எழுதணும். எல்லோரும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா? என்னது? முயல்கள். திருப்பி ஃபஸ்ட்லேருந்து நம்ம பார்க்கலாமா? நீங்கள் என்னென்ன எழுதணும்னு சொல்லிட்டு. சாவிகள், வீடுகள், படங்கள், எலிகள், பந்துகள், சிறுத்தைகள், முயல்கள், விரல்கள், பேனாக்கள், இமைகள். எல்லாருக்கும் புரிஞ்சிச்சா ஒருமை பன்மைனா என்னன்னு சொல்லிட்டு? ஒரு வேளை புரியலன்னா திரும்பவும் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். குட்டீஸ், ப்ரேயர் பண்ணி கிளாஸ் முடிக்கலாமா? எல்லோரும் கண்களை மூடுங்க. இரக்கங்களில் ஐஸ்வர்யமுள்ள அன்பின் தாப்புனே, இந்த நல்ல வகுப்பிலே நாங்கள் படித்த இந்த பாடங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் தாப்புனே. இதை நாங்கள் நல்ல முறையில் எங்கள் மனதில் வைத்து எங்கள் தேர்வுகளில் நாங்கள் பயன்படுத்த எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய். மீண்டுமாய் அடுத்த வகுப்பில் சந்திக்கும் வரை இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தாப்புனே. ஆமென். நன்றி பிள்ளைகளா, நன்றி மாணவர்களே. மீண்டுமாய் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.